ஏன்னா அம்மா இருக்கிறாங்கல்ல. ஓ அப்படியாடா. உப்பு மாயமா காமெடி சிரிடா. என் அவமானத்தை தொடச்சி ஆகணும்னு நினைச்சா போன் எடுக்கல. புது வாங்கியிருக்கோம். அதோடைய அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுதான் இருக்கு. அப்படி ரெடி பண்ணாலும் அது நல்லா ஓடுமா? ஹலோ அனதர் எக்ஸ்கியூஸ் மீ. ஒர்க் பண்ணும். சரி ரன் ஆகும். சரி புது ஃப்ரிட்ஜ் வந்ததே அவங்க ரொம்ப ஓவர் எக்ஸைட்மென்ட் ஆயிட்டாங்க. நான் கரெக்டா தான் பேசுறேன், அவங்களுக்கே தெரியும். செல்டடா சாச்சி எடுத்துடலாம். சரி நான் சாய்க்கிறேன், நீங்க தூக்கிடுங்க. சாச்சி மேல தள்ளு. கிராக்கரி யூனிட்டா மாத்திட்டோம். கிராக்ரியா? ஆமா. கிராக் உள்ள பொருள்லாம் இதுல வச்சிடணுமா? ஆமா, கீழே போட்டா கிராக் இல்ல, அது மொத்தமா உடைஞ்சிரும். இதுல வச்சிடலாம். கிராக் ப்ராடக்ட் எல்லாம் இதுல வச்சிடலாம்.